ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கும் வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூவோட தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் எல்லாருமே மீட் பண்ண வந்திருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து அகரோ அப்படின்ற பிராண்டில் இருந்து ஒரு சூப்பரான ஹேர் ஸ்ட்ரைட்னர் ரிவ்யூ வந்து பார்த்துருப்போம். ஸோ அதே பிராண்டில் வந்து இன்னொரு அல்டிமேட்டான ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில் ரிவ்யூ தான் வந்து இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அது என்ன ப்ராடக்ட், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரிவ்யூ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகரோ பிராண்ட்ல இருந்து இந்த வால்யூமைசிங் ஹேர் ட்ரையர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னடா ஹேர் ட்ரையரா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. எஸ், இது வந்து ஹேர் ப்ரஷ் டைப்பில் இருக்கிற மாதிரியான ஹேர் ட்ரையர் தான். ப்ளோ ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் ஈஸியான மெத்தட் வந்து இந்த ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ரஷ் டைப்பில் இருக்கிறதுனால யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அட் த சேம் டைம் உங்களோட ஹேரை வந்து ட்ரை பண்ணுறதுக்கும் ப்ளோ ட்ரை பண்ணுற மாதிரியான அந்த ஒரு ரிசல்ட்டும் வந்து இது சூப்பராக கொடுக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. அண்ட் இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கிறதுனால ஈஸியாக நமக்கு யூஸ் பண்ணிக்கவும் முடியும். ரொம்ப ஹெவி வெயிட் கிடையாது. நம்ம நார்மலாக ப்ளோ ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரிஸ்டில் இருக்கிற மாதிரியான ப்ரஷ் வேணும், ப்ளஸ் வந்து ஒரு ஹேர் ட்ரையர் வேணும். ஸோ ரெண்டு கையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகரோலேருந்து இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து கேட்டவுடனே என்னடா இது ரொம்ப சூப்பராக இருக்கே, சரி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ஹேர் ட்ரையர் வச்சு என்னோட ஹேரை வந்து இந்த மாதிரி நல்ல பவுன்ஸியாக நல்ல வால்யூமைஸாக வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து அகரோ பிராண்ட்ல இருந்து ஹேர் ஸ்ட்ரைட்னர் பற்றின கம்ப்ளீட் ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன், ப்ரஷ் டைப்பில் இருக்கிறது. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. கிட்டத்தட்ட 2 நாள் வரைக்குமே எனக்கு அந்த ஸ்டே இருந்தது. நெக்ஸ்ட்டு 2 டேஸ்க்கு அப்புறம் நான் ஹேரில் தண்ணி ஊற்றுறது வரைக்குமே அது நல்லா ஸ்ட்ரைட்டாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேர் ட்ரையர் தான். இது வந்து உங்களுக்கு ப்ரஷ் ஹெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு அந்த ஏர் வெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வழியாக தான் உங்களுக்கு நல்ல ஹாட் ஏர் வந்து உங்களோட ஹேரை வந்து ட்ரை பண்ணும். ப்ளஸ் இதில் வந்து இந்த ப்ரஷ் டைப் இருக்கிறதுனால உங்களோட ஹேரை வந்து நல்லா ஸ்டைல் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ப்ளோ ட்ரை பண்ணாலே வந்து நம்மளோட ஹேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ என்னோட ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஹேர் ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக இல்லை, பட் நல்லா வந்து பவுன்ஸியாக ரொம்ப கேர்ள் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு நேச்சுரல் ஸ்ட்ரைட் லுக் இருக்குது. ஸோ எனக்கு இந்த ரிசல்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப வால்யூமைஸாக காமிக்குது. அதுதான் வந்து இந்த ஹேர் ட்ரையரோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதோட நேமே வந்து பார்த்தீங்கன்னா வால்யூமைசிங் ஹேர் ட்ரையர் தான். ஸோ உங்களோட ஹேர் வந்து கொஞ்சம் தின்னாக இருக்குது, அதை வந்து நல்லா வால்யூமைஸ் பண்ணி காமிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் ட்ரையர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹேர் வந்து நல்லா குளிச்சுட்டு நல்லா டவல் ட்ரைலாம் பண்ணிவிட்டு, ரொம்ப வெட்டாக இருக்கக்கூடாது ஹேரு. டவல் ட்ரை பண்ணி ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் வந்து எடுத்ததுக்கு அப்புறமா நல்ல டேம்ப் ஹேரில் வந்து இந்த ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணீங்க அப்படின்றப்ப உங்களோட ஹேர் வந்து ஈஸியாக ட்ரை ஆகிடும். அட் த சேம் டைம் நல்ல வால்யூமைஸாக காமிக்கும் அண்ட் ஹேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து வேவி ஹேர் இருக்குது அப்படின்னா இந்த ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுறப்ப ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தின் ஸ்ட்ரைட் ஹேர் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணுறப்ப நல்ல வால்யூமைஸாக காமிக்கும். ஸோ எனக்கு வந்து நல்ல கேர்லி ஹேர் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு ஹேர் ஸ்ட்ரைட்டாக இல்லை அப்படின்னாலும் நல்லா வந்து வால்யூமாக நல்லா புஃப்னு காமிக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த புஃப்னஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கீழே தான் இருக்குது. ஜஸ்ட் நம்ம வந்து இப்படி ரொட்டேட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஹீட் செட்டிங் இருக்குது, 2 ஸ்பீட் செட்டிங் இருக்குது. ஸோ உங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக் ஹேராக இருக்குது, ரொம்ப கேர்லியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஹை ஸ்பீடில் ஹை ஹீட்டிங்கில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் லோ தின் ஹேராக இருக்குது அப்படின்னா நீங்கள் லோ ஸ்பீட்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ரெக்குயர்மெண்ட் பொறுத்து நீங்கள் இந்த ஹேர் ட்ரையரை மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் ட்ரையராக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டைலராக கூட யூஸ் பண்ணிக்கலாம், அண்ட் ப்ளோ ட்ரை பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்டைல் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லி ஆஃபீஸ் காலேஜுக்கு போகிறப்ப லைட்டாக இதை வந்து ப்ளக்கில் மாட்டிட்டு ஸ்டைல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹேர் வந்து பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ இந்த ஹேர் ட்ரையர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ் டைப்பில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மலாக ஹேர் ட்ரையர்லாம் வந்து வேறு மாதிரி இருக்கும், பட் இதோட டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரஷ் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா செராமிக் டர்மலைன் கோட்டிங் ப்ரஷ் ஹெட். ஸோ இப்போ இதை வந்து ப்ளக்கில் மாட்டியாச்சு. ஸோ இதில் செட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆஃப் ஆன் இருக்கும். ஸோ இதை வந்து 1 டைம் நம்ம இப்படி ஸ்விட்ச் பண்ணோம் அப்படின்னாலே உங்களுக்கு இந்த சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அது போக உங்களுக்கு இதில் வந்து 3 ஸ்பீட் செட்டிங் இருக்குது. உங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி
இந்த ஸ்பீடை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் வந்து ரொம்ப சிக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணுறப்ப சிக்கு இருந்தது அப்படின்னா முடி வந்து அப்படியே கையோடு வந்துடும். ஸோ அதனால் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து நம்ம ஹேரை வந்து சிக்கு இல்லாமல் கோம் பண்ணிக்கலாம். ஸோ எப்பவும் போல் ஹேரை வந்து 2 செக்ஷனாக டிவைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சிக்கு எடுத்துருங்க. ஸோ ப்ளோ ட்ரை பண்ணுறப்ப நம்ம செக்ஷன் பை செக்ஷனாக பண்ணோம் அப்படின்னா இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால நான் செக்ஷன் வந்து பிரிச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ண ஆரம்பிக்கலாம். ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ட்ரை ஆகுது. அட் த சேம் டைம் நமக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரைட்னிங் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா ஸ்ட்ரைட் ஆகாது, பட் நல்ல ஒரு வால்யூம் கொடுக்குது. நான் வந்து ஹேர் எடுத்தப்போ இருக்கிறதுக்கும் இப்போ நான் ட்ரை பண்ணதுக்கப்புறம் இருக்கிற டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் சைட் ஃபுல்லாக நான் வந்து ஹேர் ட்ரை பண்ணிட்டேன். ஸோ நல்லா வந்து புஃபுன்னு நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் இந்த பக்கமும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த பக்கம் இருக்கிற ஹேருக்கும் இங்கேயும் பாருங்கள் நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ளோ ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் ஹேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரியான லுக்கும் கொடுக்குது. ஸோ இதே இதை நான் இந்த பக்கமும் பண்ணிவிட்டு உங்களுக்கு டூக்கிறேன். இப்போ 2 பக்கமுமே வந்து ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணியாச்சு. ஸோ ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ நல்லா வந்து வால்யூமைஸாக இருக்குது 2 பக்கமுமே. சரி, நம்ம ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. எனக்கு இந்த ரிசல்ட் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ளோ ட்ரை ரிசல்ட் வந்துட்டு ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேர் ட்ரையர் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதில் சூஸ் பண்ணலாம். ஸோ பார்த்துருப்பீங்க இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணது எப்படி நான் வந்து சிம்பிளாக யூஸ் பண்ணி முடித்தேன் அப்படின்றது. ரொம்ப ஈஸியாக இருந்தது நான் யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு வித்தின் ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபுல்லாக நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன் வித் இந்த மாதிரியான வால்யூமைஸ்டு ரிசல்ட்டோட. ஸோ நீங்களும் வந்து தின் ஹேராக இருக்குது, ப்ளோ ட்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு ஹேர் ட்ரையரை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப இந்த உள்ளே இருக்கக்கூடிய இந்த செராமிக் பிளேட் மட்டும் டச் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் ஹீட் வந்து நமக்கு ப்ரொடியூஸ் ஆகும் அதில். ஏன்னா நல்ல ஹாட் ஏர் வரதுனால அது மட்டும் கொஞ்சம் ஹீட் ஆகுது. மற்றபடி யூஸ் பண்ணுறப்ப இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ஹீட்டெல்லாம் ஆகலை. நான் இங்கேயே வந்து ப்ரஷ் பண்ணுறப்ப கூட ரொம்ப ஹீட் எதுவுமே படலை. ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது அண்ட் ரிசல்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கலாம் இது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ ஜஸ்ட்டு இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றது காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் இந்த ப்ராடக்ட் பற்றின ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சீக்கிரமே மீட் பண்ணுறது வரைக்கும் பாய் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.